அங்கே வரும்போது நினச்ச கைஸ் ரோடு நல்லா இருக்கே, இதிலே ரெகுலராக ஓட்டலாமே அப்படின்ட்டு. நானும் பார்க்குற மொத்தத்துலேருந்து ரோடு இந்த மாதிரி தாங்க இருக்குது. அவசரப்பட்டிய குமார், அவசரப்பட்டிய குமார். தலைவர் மூக்கம், தலைவர் கொரோனாக்கு மூக்க மூடுவாங்களே அது மாதிரி முழுசாக மூக்க மூடிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகிறாருங்க. அந்தளவுக்கு டெஸ்ட் வந்துருச்சு. லோடு ஏற்றினோடனே பில்லு கொடுக்கும்போது ஃப்ரண்ட் பேஜ் மட்டும் 2 ஜெராக்ஸ் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. அங்கே ஜெராக்ஸ் மிஷின் இல்லை, அதனால் எடுத்துங்க அப்படின்னாங்க. சரிங்க எடுத்துட்றேன்னு சொல்லிவிட்டு காக்கிநாடாவே தேடிட்டோம். நாங்கள் அதுக்கு முன்னாலே பார்த்தோம், எங்கேயுமே கடை இல்லை, ஜெராக்ஸ் கடைனாலும் தேடிட்டே இருந்தோம். இங்கே வந்து தாங்க ஜெராக்ஸே எடுக்கிறோம். நைட்டு ஃபுல்லாக ஞாபகம் இல்லை. அப்புறம் காலையில் பஞ்சர் ஆகிடுச்சு. ஏங்க சொல்லவே மறந்துட்டேன் கைஸ், காலையில் டயர் பஞ்சர் ஆகி போச்சு. நான் 4:30 காட்ட மாற்றி விட்டு படுத்துட்டேன். 6 மணிக்கு எழுப்பினார். எனக்கு தூக்கம் செம தூக்கம். முந்தானத்து சரியாக தூங்கல. பஞ்சர் அடிச்சு ஸ்டெப்னி எடுத்து ஜாக்கி எடு அப்படின்னாரா. எனக்கு எப்படி இருக்கும், அரை தூக்கத்தில் இருக்கிறோம், ஜாக்கி வேறு டயர் வேறு கழட்டணும், மண்டே காஞ்சி போச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு இப்போல்லாம் தான் வழியில் எல்லா இடத்துலையும் க்ரீஸ் இருக்குது. நம்ம க்ரீஸ் காசு கொடுத்து அடிச்சுக்கிறோம் 200 ரூபா. இதுவே கிளீனராக இருக்கும்போது அந்த காலகட்டத்திலலாம் எங்கேயுமே நம்ம தான் க்ரீஸ் அடிக்கணும். க்ரீஸு கன்று க்ரீஸ் எல்லாமே நம்ம சங்கிலே வாங்கிடணும், வாங்கி கொடுத்துருவாங்க. அதுவும் நம்ம தான் வாங்கிக்கணும், நம்ம காசு இல்லை, கம்பெனி காசு தான். நம்ம ஞாபகமாக சொல்லி நம்மளே வாங்கி வழியில் சப்போஸ் க்ரீஸு காலினா டிரைவர் திட்டுவார். ஓகே ஓகே ரெடி. டிரைவரை நம்மளை திட்டுவார், ஏன் க்ரீஸ் கூட வாங்க மாட்டியா அப்படின்ட்டு. ஸோ நமக்கு ஞாபகமாக க்ரீஸ் வாங்கி க்ரீஸ் கண்ணில் போட்டு அவங்க சொல்லுவாங்க, வண்டி எந்த இடத்துல நமக்கு சப்போஸ் நைட்டு தூக்கம் வருது அப்படின்னு கொஞ்சம் அசந்தா வண்டி நிறுத்திட்டு போய் க்ரீஸ் அடின்னுவாங்க. அது எங்கே தெரியுமா, சைடில் கட்டுக்கெல்லாம் கிடையாது, போய் சென்டர் ஜாயிண்டில் போய் அடின்னுவாங்க. போய் கீழே குனிஞ்சு நம்ம அப்போ தான் குளிச்சிருப்போம். டிரைவர் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு இருந்தாவே கிளீனர் அப்படின்னு தான் பிடிக்கவே பிடிக்காது. பாய் 5 கிலோ கறி வெட்டுங்க பாய், ஏறுங்க பாய். வண்டிகளில் 2 பேர் இன்னொன்றாங்க பாருங்களேன். செட் பண்ணிடுறாங்க. மெக்கானிக் கிட்ட கொடுத்தா பண்ணி கொடுத்துட்றாங்க ஹேண்ட் பிரேக்கில் போட்டு. அன்றைக்கி தமிழ்நாட்டு வண்டிக்கார் ஒருத்தர் வந்து வாங்கினார். அவர் வாங்கும்போது தான் சொன்னார், காசுலாம் நம்ம வந்து என்னன்னா கஷ்டப்படுறோம். அவன் அம்மா தைரியமா. ஹலோ காசு கொடுக்க வேண்டியவங்க கிட்டே கேட்கல. நீ கேட்ட கேள்வி கரெக்ட். வண்டிக்குள்ளே கூட க்ளீன் பண்ணிடலாங்க. பிளாட்ஃபார்ம் தான் ரொம்ப இதாக இருக்குது, எவ்வளோ போட்டுருக்கு. ஐ சிம்பிளில் கிடைப்பாப்பா. A few moments later. காய்ஸ் இந்த ரோட்டில் தான் நாங்கள் வந்தோம். நம்ம வண்டி பாருங்கள் இங்கே நிற்கிது. இந்த லோடு இறக்கிட்டு வந்தாச்சு. இப்போ அடுத்த லோடுக்கு போயிட்டுருக்கோம். லோடு இன்றைக்கி செட் ஆகலாம், நாளைக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆஃபீஸ் போயிட்டுருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து போகி. ஸோ எல்லோரும் பார்த்தாலே தெரியும். இந்த கோயிலில் காய்ஸ் இப்போ பாருங்கள் எவ்வளோ எம்டியாக இருக்குது. நேற்று எவ்வளோ கூட்டன்றீங்க. நாங்கள் இதில் தான் வந்தோம். சும்மா அப்படி செம டிராஃபிக். இங்கே அந்த மூலையிலேருந்து இன்னும் 100 மீட்டர் வரும். இதுக்கே 1/2 மணி நேரங்க. சும்மா செம டிராஃபிக் வண்டி. ஏன்னா 2 வண்டியில் வேறு ஆப்போசிட்டில் பஸ் வேறு வந்துச்சு.
அந்த ரோட்டில் நாங்கள் ரொம்ப அவசரப்பட்டு இன்றைக்கி என்னடானா ஒன்றுமே இல்லை. சரி போய் ஒரு டீ சாப்பிட்டு ஸ்லோ பாலத்து கால் வச்சாவே நின்று புஷ்பாடா புஷ்பராஜ். இன்னொரு பட்டை கூட போட்டுடலாம், மொத்தத்தையும் பட்டை போடும். நிறைய பூரா அங்கேயே ஒதுக்கி வை கத்தியில். நீ ஸ்மைல் பண்ணா ஸ்மைல். நான் எப்பனா எடுத்துட மாட்டேன்னா அன்னைக்கு நீ கேட்ட எடுத்து கொடுத்தனா இல்லையா, எனக்கு மறந்துருச்சு. நீ இந்த டைம் பரவணுமா அதே மாதிரி எனக்கு நான் வீடியோ எடுத்து கொடுத்தீங்கன்னா சந்தோஷப்படுவேன். வேணாம்னு சொல்லிக்கிறேன், அதுதான் எடுத்து கொடுப்பேன். எனக்கு தெரிஞ்ச எடுத்து தருவேன். போதும் போதும் எனக்கு எடுத்தீங்கன்னா போதும். எடுத்து தருவேன், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். நான் உனக்கு எடுத்துறேன், நீ எனக்கு எடுத்துக்கிட்டு. ஆனால் நீ எடுத்து கொடுத்த வீடியோ நல்லா இருந்துச்சு. அப்படி கொஞ்சம் அப்படி எதிர்பார்க்காத மாதிரிலாம் எடுத்து கொடுத்தனா இன்னும் நல்லா இருக்கும். கண்டிப்பாக எடுத்து தரேன் இந்த டைம். இல்லாமல் கண்டிப்பாக கண்டிப்பாக எடுத்து கொடுத்தனா ஒரு மெமரி ஃபுல்லாக வச்சுக்குவேன். அவ்வளோதான். என்ன போய் நமக்கு பின்னாடி வர சந்ததிகள் அதை பார்த்து ஒரு டிரைவர்ன்றத வீடியோவிலையாவது பார்த்து தெரிஞ்சுக்குவேன். அதான் அப்படி தான் காட்ட வேண்டியதாக இருக்குது. நான் வீடியோ காட்டுறேன், என்னையே டிரைவரை நம்ப மாட்டேங்கிறாங்க. நம்ப மாட்டாங்க, நம்ம சொந்த பந்தமே நம்ப மாட்டாங்க. அதான் 2 வீலர் ஓட்டுற ஒரு அண்ணன் என்ன சொல்கிறாரு, தம்பி நீலாம் என்னைக்கு 2 வீலர் ஓட்டணுன்னே தெரியல, ஓட்டுறன்ற கொஞ்சம் பீதி தான் அப்படின்றாரு. Who is the disturbance? ஆனால் சொல்லலாம், அந்த கம்ப்யூட்டர் சென்டரில் போய் சொல்லலாம். நண்பர்களே, காலையில் மணி 11 மணி ஆக போகுது. நம்ம ஆஃபீஸில் தான் இருக்கோம். இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, உங்களுக்கு முன்னால் பார்த்தாலே தெரியும். ஸோ நான் சமைக்கிறேன்னு சொல்லாமல் காட்டுறதுக்காக தட்டு வச்சு, ஆனால் பட் சொல்லிட்டேன். நமக்கு லோடு செட் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் எதுவுமே கன்ஃபார்ம் தெரியல. ஏன்னா நம்ம டிரைவர் ஆஃபீஸில் இருக்காரு, நான் அதுக்குள்ளே சமையல் வேலை முடிச்சல அப்படின்ட்டு நம்ம சமையல் வேலை செஞ்சுட்ருக்கேன். ஸோ ஒவ்வொரு வண்டியும் இப்போ லோடு கிளம்புது. ஏன் இந்த வண்டி ரிவேஸ் போகுது, லோடு போகிறோன்னு சொன்னாங்க. ஸோ ஒரு வண்டி தள்ளி போகிறாங்களான்னு தெரியல. என்ன லோடு எதுவுமே தெரியல. அவர் வர்றதுக்குள்ளே சமையல் செஞ்சிடலாம் நானும் போராடிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே ஒன்றும் நடக்க மாட்டுது. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, பூசணிக்காய் குழம்பு வைக்கலாம்னு நினச்சேன். ஆனால் பட் பூசணிக்காய் எங்கேயே இருக்குது, வேறு ஒன்று வைக்கிறேன். அது செஞ்சதுக்கப்புறம் காட்டுறேனே. ஓகே, குழம்புலாம் ரெடி. இந்த குழம்பு தான் செஞ்சோம். இது என்ன குழம்பு? ஓகே கைஸ், நம்ம லோடு ஏற்ற கிளம்பியாச்சு. ஆமாம், எங்கே லோடு ஏற்றுறது? என்ன எந்த இடம் லோடு ஏற்றுற ஏரியா பேரே தெரியாதா? அவருக்கும் தெரியவில்லை, எனக்கும் தெரியவில்லை. அட் அ டைமில் எல்லா வண்டியும் லோடு ஏற்ற கிளம்புதுங்க.